ஸோ இப்போ ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் அண்ட் காக்டெயில்ஸ் எடுத்துட்டிங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் எதுலேருந்து கொடுப்பீங்க? ஒரு சிங்கிள் பேர்ட் இருந்து ஒரு 700 rupees $1,500 ரேஞ்சுக்குள்ள வந்து ஹேண்ட் ஃபீடிங் காக்டெயில் 16 கொடுக்கலாம். இந்த சைஸில் எடுக்கிறதாங்க ப்ரோ பெஸ்ட் ஹேண்ட் ஃபீடிங். ஏன்னா இந்த சைஸ். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு பேர்ட் ஃபார்ம் வந்திருக்கோம். இந்த பேர்ட் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் கவர் பண்ணியிருக்கோம். பேர்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இங்கே வந்து பர்டிகுலராக இன்றைக்கி நம்ம வந்து காக்டெயில் பேர்ட்ஸ் அண்ட் ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பற்றி மட்டும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இங்கே வந்து நிறைய ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் சேல் பண்ணுறாங்க. அண்ட் காக்டெயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லூட்டினோ சிக்ஸ் எல்லாம் வந்து 1000 rupees வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய எக்ஸாட்டிக் பெட் ரிவ்யூஸ் அண்ட் ஃபார்ம் விசிட்ஸ் இருக்கும். இப்போ பாருங்கள், பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, 360 ப்ளஸ் சேனல் சொல்லி இன்ஸ்டாகிராம் இது பண்ணீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும், இல்லை ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் இருந்தால் நீங்கள் என்ன ரீச் அவுட் பண்ணலாம். சரி, வாங்க இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பேர்ட் ஃபார்மில் இருக்கோம். இங்கே வந்து நம்ம கூட பிரகாஷ் பிரதர் இருக்கார், அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். நீங்கள் சூப்பராக இருக்கேன் ப்ரோ. ப்ரோ, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து காக்டெயில் அண்ட் ஆப்ரிக்கன்ஸ் பார்க்கலாம் சொல்லுங்கள். காக்டெயில் நமக்கு என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ? ஸோ காக்டெயில்ஸ் லூட்டினோ, கிரே, ஃபைட்ஸ். ஓகே, மேக்ஸிமம் லூட்டினோ தான் ப்ரோ இருக்குது. மேக்ஸிமம் லூட்டினோ இருக்குது. ஓகே ப்ரோ. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் பேர்ஸ் மட்டும் பைடு அந்த மாதிரி இருக்குது. ஓகே ப்ரோ. ஸோ ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் எடுத்துட்டோம்னா ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் ஒன்லி லூட்டினோ கிரீமினோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் அண்ட் காக்டெயில்ஸ் எடுத்துட்டிங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் எதுலேருந்து கொடுப்பீங்க? ஒரு சிங்கிள் பேர்ட் ப்ரோ ஒரு சிங்கிள் நம்ம மேக்ஸிமம் ஹேண்ட் ஃபீடிங் சிக்காக தான் ப்ரோ கொடுக்குறோம். காக்டெயில் ஒரு ஹேண்ட் ஃபீடிங் சிக்னா 1000 rupees வரும். 1000 rupees தான். 1000 லூட்டினோஸ் மட்டும் தான் இருக்குது. கிரேஸ்லாம் கிடைக்குமா? கிரேஸ் எல்லாம் கிடைக்கும் ப்ரோ. கிரேஸ் எல்லாம் ஒரு 700-800 அந்த மாதிரி கிடைக்கும். ஃபைட்ஸும் இருக்குது. ஃபைடும் ஒரு 1000 அந்த ரேஞ்ச். டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த மார்க்கிங்கை பொறுத்து ரேட் மாறும். அவ்வளோ 1000 மேக்ஸிமம் நம்ம கிட்ட இருக்கிறது ஹேண்ட் ஃபீடிங் சிக் வாங்குறது எதுவுமே லைக் 1500 அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும். அதுக்கு மேலே எதுவும் போகாது. ஸோ வந்து கிரேல இருந்து ஒரு 700 rupees 1500 ரேஞ்சுக்குள்ள வந்து ஹேண்ட் ஃபீடிங் காக்டெயில் 16 கொடுக்கலாம். ஈவன் சிங்கிள் பீஸ் கேட்டாலும் உங்களால் கொடுக்கும். சிங்கிள் பீஸ்னாலும் கொடுக்கலாம் ப்ரோ. வித்தின் ஒரு 20 kilometers சரௌண்டிங்னா நம்ம டெலிவரி பண்ணிக்கலாம். டெலிவரி சார்ஜ் மட்டும் நமக்கு எக்ஸ்ட்ரா வரும். ஓகே, இது நம்ம வீட்டிலேயே போய் டெலிவரி பண்ணிடுவோம். ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்ல இருக்கும். ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்ல வெறும் லூட்டினோ மட்டும் தான் ப்ரோ பண்ணுறோம். லூட்டினோ ஹேண்ட் ஃபீடிங் சிக்காவும் கொடுக்குறோம், நெஸ்ட் அவுட்டாகவும் கொடுக்குறோம். நெஸ்ட் அவுட்டுங்கும் போது 1000 rupees கொடுக்குறோம். ஹேண்ட் ஃபீடிங் சிக்கா ஒரு 700 to 800 இதில் கொடுக்குறோம். ஸோ பேரா கேட்டவங்க கொடுக்க முடியுமா ப்ரோ? ப்ரோ பேரா கொடுக்கலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் நமக்கு அந்த சமயம் நமக்கு டிஎன்ஏ போடுற மாதிரி இருக்கும். ஹேண்ட் ஃபீடிங் சிக்கில் நமக்கு டிஎன்ஏ போட நம்ம பிளட் சாம்பிள் எடுத்து கொடுக்குறோம். அது கொஞ்சம் ரிஸ்க்குங்கிறனால நான் அது பண்ணுறது கிடையாது. சப்போஸ் இஃப் கஸ்டமர் எடுக்கிறாங்க அப்படின்னா மேலோ ஃபீமேலாக இருந்துச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம அதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம். ஓகே ப்ரோ. இப்போ உங்கள் பேர்ட்ஸில் பார்க்கலாம். ப்ரோ இவங்க வந்து கிரே அண்ட் லூட்டினோ ப்ரோ. எல்லாமே செமி அடல்ட்டு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் ப்ரீடிங்காக வச்சுருக்கோம். ஓகே. ஸோ காக்டெயிலில் பேசிக் வந்து இந்த கிரே தான் இல்லைங்க? பேசிக் வந்து கிரே தான் ப்ரோ. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் கிரே, அதுக்கப்புறம் லூட்டினோ, அப்புறம் ஃபைட்ஸு அந்த மாதிரி. ஓகே ப்ரோ. ஸோ எப்போ எந்த இதுலேருந்து பேர் பண்ணுவீங்க ப்ரோ? ப்ரோ எப்படி பேர் பண்ணுறதுக்கு 1 year ஆகிடும் ப்ரோ. 1 yearக்கு அப்புறம் தான் பேர் பண்ணுவோம். மோஸ்ட்லி நம்ம செமி அடல்ட்லேயே கொஞ்சம் இப்படி குரூப்பாக விட்டு வச்சிட்டோம்னா அதுல பேர் ஆகிக்கும். பேர் ஆனதை மட்டும் நம்ம எடுத்து செப்பரேட் கேஜில் போட்டு நம்ம ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கிறோம். ஓகே. இவங்க ரெண்டுமே லூட்டினோ, மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுமே லூட்டினோ. ஓகே, இது ப்ரீடிங் பேர் ப்ரோ. ஓகே ப்ரோ. ஸோ இப்போ லூட்டினோ மிக்ஸ் பண்ண பொழுது உங்களுக்கு லூட்டினோ 6 தான் கிடைக்கும் இல்லைங்களா? லூட்டினோ 6 தான் ப்ரோ கிடைக்கும். ஓகே, வேறு எந்த 6 கிடைக்காது. ஓகே ப்ரோ. இப்போ பேரண்ட்ஸ் ஏதாவது மிக்ஸ்அப்ல இருந்துச்சுன்னா நமக்கு இறங்குற 6 மாறும்னு சொல்கிறாங்கல்ல? ஆமாம் ப்ரோ, அது டிபெண்ட்ஸ் அப்பான் ஜீனை பொறுத்துன்னு வச்சுக்கோங்களேன். பேரண்டோட ஜீனு, கிராண்ட் பேரண்ட் ஜீன்லேருந்து நமக்கு 6 இறங்கும். இது நம்ம லூட்டினோ டு லூட்டினோ நம்ம பேர் பண்ணும்போது ரெண்டுமே நமக்கு லூட்டினோஸ் மட்டும்தான் 6 இறங்கும். ஓகே. இப்போ நம்ம வேறு கிரே லூட்டினோ அந்த மாதிரி போடும்போது நமக்கு வேறு 6 இறங்கும். அந்த மாதிரி பேரும் இருக்குது, நம்ம அதை பார்க்கலாம். ஓகே ப்ரோ. ஸோ இப்போ இந்த லூட்டினோ டு லூட்டினோ பேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு 6 இருக்கும் ப்ரோ? நமக்கு ரேஷியோ அது டிபெண்ட்ஸ் அந்த லைனேஜை பொறுத்துங்க ப்ரோ. ஒரு சில பேரண்ட் நல்லா சிக்கை காப்பாற்றும், ஒரு சில பேரண்ட் சிக்கை காப்பாற்றாதுங்க. அந்த மாதிரி லைனில் இருந்துச்சுன்னா அது நீங்கள் எதில் போட்டாலும் அது சிக்கை காப்பாற்றாது. ஓகே. லைக் மேக்ஸிமம் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே மினிமம் ஒரு 3-6 கொடுக்குற ரேஞ்சில் தான் நம்ம வச்சுருக்கோம். ஓகே. மோஸ்ட்லி நம்ம எல்லாம் ஹேண்ட் ஃபீடிங் 6 நம்ம சேல் பண்ணிடுறோம். ஸோ மோஸ்ட்லி அது வரைக்கும் நமக்கு ரைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது எல்லா பேருமே. ஓகே. ஸோ நீங்கள் சொன்னது வந்து லூட்டினோ இதான் 1000 rupees இல்லைங்களா? ஆமாங்க ப்ரோ, இதுதான் 1000 rupees. ஓகே ப்ரோ. ஸோ அடல்ட்டாக என்ன ப்ரைஸ் வருவாங்க ப்ரோ? ப்ரோ அடல்ட்னா இப்போ கரண்ட் 2800 ஒரு
3500 வரைக்கும் போறாங்க ப்ரோ. சிங்கிள் பீஸ் இல்லைங்க, பேரே இப்போ அந்த ரேட்டுக்கு தான் போயிட்டு இருக்கு. 2800 போது உங்களுக்கு செமி அடல்ட் அந்த மாதிரி இருக்குது 2800 கிடைக்குங்க. ஓகே. லைக் உங்களுக்கு அடல்ட் ப்ரீடிங் பேருன்னு போகும்போது ஒரு 3500 அந்த இப்போ 4000 வரைக்கும் கூட போகுங்க. பேர் நல்ல பேரா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ரேட் அவங்க கோட் பண்ணுவாங்க. ஓகே ஓகே ப்ரோ. ப்ரோ இவங்க வந்து கிரே மேலு. ஓகே ப்ரோ. லூட்னோ கிளியர் பைடு வந்து ஃபீமேல் ப்ரோ. ஓ சரி சரிங்க. கிளியர் பைடுனா உங்களுக்கு நம்ம நார்மல் லூட்னோக்கு வந்து ஐஸ் வந்து ரெட்டா இருக்கும், இதுக்கு வந்து பிளாக்கா இருக்கும். நீங்க நார்மல் லூட்டினோஸ்ல கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது உங்களுக்கு டார்க் ரெட்டா இருக்கும், அது பார்க்கும்போது உங்களுக்கு அது பிளாக் மாதிரி தெரியும். லைக் வெயில வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா தெரியும் ப்ரோ அது பிளாக்கா இல்ல ரெட்டா. ஓகே. ஸோ இவங்களை இந்த மாதிரி பேர் பண்ணும்போது என்ன கிடைக்கும் ப்ரோ? மோஸ்ட்லி இதுல இருந்து லூட்டினோ பேர்ல் வரும், லூட்னோஸ் வரும், அப்புறம் கிரேஸ் வரும் ப்ரோ. இது 3 தான் வரும், இதை தவிர வேற எதுவும் வராது. ஓகே ப்ரோ. ஆனா மேல் வந்து பியூர் கிரே, மேல் வந்து பியூர் கிரே ப்ரோ. ஓகே. ஸோ இந்த மாதிரி கிளியர் பைட் கூட மேட்ச் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி லூட்டினோ மிக்ஸ் கிடைக்கும். இப் சப்போஸ் அந்த கிரே வந்து இப்போ அதனோட பேரட் வந்து ஹெவி பைட்ல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பைடு சிக்ஸும் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஓகே ஓகே ப்ரோ. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பேர்ல் பிரைஸ் நீங்க சொல்லுவீங்க இல்லையா ப்ரோ? பேர்ல் கிரே பேர்ல் எல்லாமே ஒரே பிரைஸ் தான் ப்ரோ. ஒரு 800 அந்த ரேஞ்சில் பேர்ல் எல்லாமே கொடுத்துருவோம். ஓகே. லூட்டினோ மேலே வரும்போது உங்களுக்கு 1200 அந்த ரேஞ்சுக்கு வரும் ப்ரோ. ஓகே அவ்வளோதான் ப்ரோ. இவங்க வந்து பைடு மேல் ப்ரோ. ஓகே. ஃபீமேல் வந்து உள்ள இருக்காங்க, அவங்க லூட்டினோ. ஆமாம் ப்ரோ. ஸோ பைடு மேல் வித் லூட்டினோ. ஆமாம் ஃபீமேல் ப்ரோ. இவங்களை பேர் பண்ணும்போது பைட்ஸ் கிடைப்பாங்களா நமக்கு? பைட்ஸ் கிடைக்கிறாங்க ப்ரோ. ஏன்னா போன கிளச்சில் எல்லாம் பைட்ஸ் இறங்கி பைட் நல்ல மார்க்கிங்லேயே பைட்ஸ் இறங்கிருக்கு. பைடு லூட்டினோஸ் அந்த மாதிரி இருக்குது. ஓகே ஓகே. ஆமாம். ஸோ இப்போ பேர்ட் மார்க்கெட் வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளக்சுவேஷன் ஆனாலும் இந்த காக்டெயிலுக்கு வந்து ஃப்ளக்சுவேட் ஆகல இல்லைங்களா? இல்லைங்க ப்ரோ. இல்லை காக்டெயிலுக்கும் ஃப்ளக்சுவேட் ஆயிருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. டிபெண்ட்ஸ் ப்ரோ. இப்போ என்ன சொல்றது, நல்ல குவாலிட்டியான பேர்டு வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ரேட்டு டிமாண்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக சேல் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மோட்டிவ் கிடையாது. அந்த குவாலிட்டியான பொருளுக்கு ஏற்ற ரேட்டு வந்துச்சு அப்படின்னா அவங்க சேல் பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்க சேல் பண்ணுறது கிடையாது. அவங்க அப்படியே ஹோல்ட் பண்ணி அவங்க அடுத்த ப்ரீடிங்க்கு அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகே ஓகே ஓகே. இப்போ மேக்ஸிமம் இப்போ நாமளும் அப்படி தான் பண்ணுறோம். நம்ம சிக்ஸ் ஏன்னா நம்ம 1000 rupees கோட் பண்ணுறோம், எல்லாம் வெளியே 800 கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. 800 கொடுக்குற இடத்துல அவங்க வாங்கிக்க வேண்டியதுதான். 1000 rupeesக்கு நமக்கு அந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்குறோம். ஸோ அதுக்கேற்ற ரேட் வந்தால் தான் நம்ம கொடுக்குற மாதிரி. ஓகே சரி. ஸோ ஈவன் வந்து பேர்டு கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் குவாலிட்டி கொஞ்சம் செக் பண்ணுவோம். குவாலிட்டி கண்டிப்பாக செக் பண்ணுவோம். நம்ம அதுக்கு இப்போ நான் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு கொடுக்குறேன் அப்படின்னா நான் அதுக்கப்புறம் அந்த சிக்குக்கு என்னன்னாலும் நம்ம அது கேரண்டி பொறுப்பு எடுத்துக்கணும். நாம அவங்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம கைட் பண்ணணும். இப்போ நிறைய பேர் வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போறவங்கள பர்த்டே கிஃப்ட் அந்த மாதிரி கிஃப்ட் பண்றதுக்கு தான் வாங்கிட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்குறவங்க வாங்கிட்டு போறாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி எப்படி எப்படியெல்லாம் ஹேண்ட் ஃபீட் பண்ணணும், ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்க நிறைய கால் பண்ணுவாங்க. நம்ம அதுக்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாமல் நம்ம அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவோம். கரெக்ட் இருக்கும். ஓகே ப்ரோ. ஸோ இப்போ நம்ம அப் டு பேர்டு எது வரைக்கும் மேக்ஸிமம் கொடுத்துருக்கோம் ப்ரோ? மேக்ஸிமம் நம்ம இங்கிருந்து சென்னை வரைக்கும் கொடுத்துருக்கோம். சென்னை, பாண்டிச்சேரி, கன்னியாகுமரி, ஓகே, இது வரைக்குமே நம்ம பேர்ட்ஸ் டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். ஓகே ப்ரோ. ப்ரோ இவங்க என்ன பேர் ப்ரோ? இவங்க வந்து மேலும் கிரே, ஃபீமேலும் கிரே ப்ரோ. இதுதான் இருக்கிறதுலே லைக் பேசிக் மியூட்டேஷன். ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா கிரே மேலு, கிரே ஃபீமேல் இந்த மாதிரி போடலாம். இந்த மாதிரி எடுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு கிரே தான் கிடைக்கும் இல்லைங்களா சிக்ஸ்? ப்ரோ மோஸ்ட்லி இப்போ பேர்ட்ஸ் எதுவுமே ஸ்பிளிட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு கிரேஸ் தான் ப்ரோ கிடைக்கும். ஓகே. இது இந்த பேர்ல வந்துட்டு ஃபீமேல் வந்து லூட்டினோ அந்த பேஸ்டலோட ஸ்பிளிட் ப்ரோ. ஆக்சுவலா சரி சரி. போன கிளச்ல நமக்கு லூட்டினோ பேஸ்டல் சிக்கு வந்துச்சு. மோஸ்ட்லி கிரேஸ் வரும். லைக் ஏதோ ஒரு கிளச்ல வந்து நமக்கு அந்த மாதிரி அதனோட கிராண்ட் பேரண்ட் ஜீன்ல இருந்தும் வருது. ஓகே. ஸோ பேஸ்டலும் கிடைக்குது இல்லைங்க? பேஸ்டலும் கிடைக்குது. ஓ சரி சரி சரிங்க ப்ரோ. ஸோ பேஸ்டல் அப்படிங்கும்போது கன்னத்துல வந்து அந்த டாட் வந்து ஃபேட் ஆயிருக்கும். பேட்ச் வந்து கொஞ்சம் இப்போ நார்மல் லூட்டினோ பார்க்குறோம்ல, அதோட அந்த கன்னத்துல இருக்க சீக் வந்து உங்களுக்கு ஃபேட் ஆயிருக்கும். லைட் ஆரஞ்சு மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே ஓகே ப்ரோ. இவங்க லூட்டினோ சிக்ஸ் இல்லைங்களா ப்ரோ? இவங்க லூட்டினோ சிக்ஸ் ப்ரோ. ஓகே ப்ரோ. ஸோ நம்ம என்னதான் ஹேண்ட் ஃபீடிங்ல கொடுத்தாலுமே ஒரு பேர்டுக்கும் ஒரு சிக்கு வந்து நம்ம பேரண்ட் கூட விட்டுறோம். ஓகே. ஸோ லைக் அது ரைஸ் பண்றதுக்கு பேரண்ட் கூட விட்டுருவோம். ஸோ இப்போ இந்த சிக்கு வந்து புக் ஆயிடுச்சு, அவர் இன்னைக்கு வந்து எடுத்துட்டு போவார். இது வந்து நம்ம நெஸ்ட் அவுட் பண்ணிட்டு அடுத்த ப்ரீடிங்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹோல்ட் பண்றீங்க. இப்போ ஹேண்ட் ஃபீடிங் கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த இந்த சைஸ்ல எடுக்கிறதாங்க ப்ரோ பெஸ்ட் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு. ஏன்னா இந்த சைஸ்ல எடுத்தீங்கன்னா தான் உங்ககிட்ட ஃபீடு வாங்கும். இந்த சைஸ் வந்து நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு இந்த அளவுக்கு நல்ல கொஞ்சம் பெருசான சிக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. இது நீங்க ஃபீட் பண்ணீங்கன்னா ஃபீடு வாங்காது. ஓகே. ஏன்னா இது ஆல்ரெடி இப்போ நெஸ்ட் அவுட் கண்டிஷனுக்கு வந்துருச்சு, இது ஃபீடு வாங்காது. ஓகே. ஸோ அதனால சார் நீங்கள் சொல்கிற அந்த 1000 rupees பேர்டு வந்து இதுதான். இந்த இது வந்து 1000 rupees வரும். ஓகே ஓகே. ஸோ இப்போ இது செமி அடல்ட் ஆயிடுச்சு.
இது வந்து செமி அடல்ட் சொல்றேன், எக்ஸாம்பிள் சொல்றேன். இது பெருசாகி செமி அடல்ட் ஆயிடுச்சுன்னா அப்போ யாராவது கேட்குறாங்க கொடுக்க முடியுமா அவங்களால? ப்ரோ மோஸ்ட்லி அப்போ நம்மகிட்ட எக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொடுப்போம். ஏன்னா நம்ம இப்போ நாமளே கொஞ்சம் ஃபார்ம் எக்ஸ்டெண்ட் பண்ணுற ஒர்க் போகுது. ஸோ அதுக்காக நாமளே இப்போ நிறுத்தி வைக்கிறோம். ஓகே, மோஸ்ட்லி அப்படி அந்த மாதிரி அந்த சமயத்தில் எக்ஸஸாக இருக்குது எங்கிட்ட இப்போ பேர் போக மேல் ஃபீமேல்ஸ் எக்ஸஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கொடுக்கலாம். பிரச்சனை இல்லை. செமி அடல்ட்டுங்கும் போது நம்ம மேல் ஃபீமேல் கன்ஃபார்ம் பண்ணியே கொடுக்கலாம். ஓகே ப்ரோ. இப்போ இவங்க வாங்கிட்டு போயிட்டு ஹேண்ட் ஃபீடிங்க்கு ஏதாவது டவுட் கேட்குறாங்க, எப்படி ஃபீட் பண்ணணும்னு கேட்குறாங்கனாலும் நீங்கள் கைட் பண்ணல ப்ரோ. நான் இங்கேருந்து கொடுக்கும்போதே நான் சொல்லி தான் அனுப்புவேன். நீங்கள் இதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஃபோன் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அங்கே போய் சிக்கி இறந்துருச்சுன்னு சொன்னால் தான் நம்ம கஷ்டமாகி போயிடும். நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ டவுட்னாலும் கூப்பிடுங்க. நான் ரெஃபரன்ஸ் ஹேண்ட் ஃபீடிங் வீடியோஸும் நான் யூடியூப்லேருந்து எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு மேலே டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கூப்பிடலாம், எனி டைம் கால் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ப்ரோ இவங்க என்ன சிக்ஸ் ப்ரோ? ப்ரோ இவங்க ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் லூட்டினோ சிக்ஸுங்க. ஓகே ஓகே ப்ரோ. இப்போ தான் ஹேட்ச் ஆகி லைக் ப்ராபப்ளி ஒரு 1 வீக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே ஓகே ப்ரோ. ஆமாங்க. ஸோ இவங்க இன்னும் எத்தனை நாள் கழிச்சு கொடுப்பீங்க? ப்ரோ 20 to 25 டேஸில் ஹேண்ட் ஃபீடிங் சைஸ்க்கு நம்ம கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் கொடுக்கலாம். ஓகே ஓகே ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் எல்லா நேரமாக நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம MM பேர்ட் ஃபார்மில் இருந்தால் இங்கே வந்து காக்டெயில் அண்ட் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. அண்ட் 1000 rupeesலேருந்து உங்களுக்கு காக்டெயில் லூட்டினோஸ் கிடைக்கும் அண்ட் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இங்கே கிடைக்கும். ஒருவேளை வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் உங்களுக்கு இந்த பேர்ட் ஃபார்மில் ஏதாவது பேர்ட் பர்ச்சேஸ் பண்ணால் கீழே நான் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுறேன். ஒருவேளை நீங்கள் இங்கே விசிட் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் இங்கே வந்து பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 24 hours ஒரு காலும் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பும் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு ரொம்ப தேங்க்யூ ஸோ மச். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.